அகம் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஷய் கார்த்திக். அன்னோன் ஃபேக்ட்ஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுல எங்க ஷோ மூலமா உங்களுக்கு ஒன்று ரெண்டு விஷயத்தையாச்சும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு இன்ஃபர்மேட்டிவா கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஷோவுடைய கான்செப்டே. வாங்க ஷோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறது எதை பத்தினா ஃபீனிக்ஸ் பேர்டை பத்தி தான். இப்போ நிறைய திரைப்படங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். இப்போ நிறைய பேர் இந்த ஃபீனிக்ஸ் பேர்ட் அப்படிங்கிற அந்த டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வேர்டை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் டிப்ரெஷன்ல இருப்பாங்க, ஒரு சில பேர் ஃபெயிலியர்ஸ் கண்டினியூஸாக ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு மோட்டிவேட்டடாக அவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் இங்கே ஃபீனிக்ஸ் பேர்டு மாதிரி இருக்கணும், கீழே வேண்டாம் திருப்பி ஏறணும் அப்படின்னு சொல்லி. இப்போ சினிமா திரைப்படங்கள், இப்போ சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படங்களில் கூட பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் வேலைக்கு சொல்லிட்டு நான் ஃபீனிக்ஸ் பேர்டு மாதிரி நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஃபீனிக்ஸ் பேர்ட்னா என்ன, அதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபீனிக்ஸ் பேர்டு இருந்ததா கூறப்படுது. ஏகப்பட்ட புக்ஸ்ல ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ ஃபீனிக்ஸ் பேர்ட்னா இப்படி, ஃபீனிக்ஸ் பேர்ட்னா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா இதுதான் வரலாறு அப்படின்னு எங்கேயுமே எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணப்படலை. இருந்தாலும் நமக்கு கிடைச்ச ரிசோர்ஸஸ் எல்லாம் வச்சு ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபீனிக்ஸ் பேர்டு காட் தான் கிரியேட் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ காட் ரெண்டு உயிரினம் கிரியேட் பண்ணிட்டு தோட்டத்துக்குள்ள விட்டதாகவும், ஒரு குறிப்பிட்ட பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதாகவும், அந்த சைத்தான் பாம்பு உருவம் எடுத்து அந்த ரெண்டு உயிரினத்துக்கிட்ட இந்த பழத்தை நீங்க சாப்பிடுங்க, கடவுள் சொல்றதெல்லாம் கேட்க வேண்டாம் சொன்னதாகவும், கடவுள் சொன்னதை மறந்து சைத்தான் பேச்சு கேட்டு அந்த ரெண்டு உயிரினங்களும் அந்த பழத்தை சாப்பிட்டதாகவும் கூறப்படுது. ஆனால் ஃபீனிக்ஸ் பேர்டு அந்த பழத்தை சாப்பிடாததுனால கடவுளுக்கு அந்த ஃபீனிக்ஸ் பேர்டு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு, உனக்கு என்ன வரன் வேணாலும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொன்னாலும், கடவுள் கொடுத்த வரம் என்னன்னா, இறந்து போனாலும் இறந்த சாம்பல் இருந்து உயிர் பெற்று எழக்கூடிய அந்த வரத்தை ஃபீனிக்ஸ் பேர்டுக்கு கடவுள் கொடுத்ததாகவும் கூறப்படுது. இப்போ விவேகம் படத்துல தலைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபீனிக்ஸ் பேர்டு அப்படிங்கிற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ யூஸ்வலாக இந்த சாம்பல்ல இருந்து திருப்பி உயிர் பெற்று எழுற அந்த வரன் அந்த ஃபீனிக்ஸ் பேர்டுக்கு கிடைச்சதுனால மட்டும்தான் இப்போ வரையுமே பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பேர்டு இறந்தாலும் மேலே வரும், ஃபீனிக்ஸ் பேர்டு மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ஃபீனிக்ஸ் பேர்டு மாதிரி தோத்து போனாலும் கீழே விழுந்தாலும் திருப்பி நம்ம ஏறணும். இந்த மாதிரியான டேர்ம்ஸ் இப்பவும் நம்ம மத்தியில் இருக்கு. ஆனால் ஃபீனிக்ஸ் பேர்டு பற்றி எக்ஸாக்டான ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றி அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி நடந்ததுனால இது நடந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சுப்பா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு யாராலுமே ப்ரூவ் பண்ண முடியலை. அதுக்கேற்ற மாதிரியான ப்ரூஃப்ஸ் அண்ட் எவிடன்ஸ் யாருக்குமே கிடைக்கும். நிறைய பேர் ஃபீனிக்ஸ் பேர்டு சிவப்பு கலர்ல தான் இருக்கும், சில பேர் மஞ்சள் கலர்ல இருக்கும், சில பேர் பச்சை கலர்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீனிக்ஸ் பேர்டோட கலர் கூட பார்த்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் யாராலையும் எக்ஸாக்டா இதுதான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியல. உங்களுக்கு ஃபீனிக்ஸ் பேர்டை பற்றின விஷயங்கள் ஏதாச்சும் தெரியுமா? எக்ஸ்க்ளூசிவா லைக் இதுதான்ப்பா என்னால இது எவிடன்ஸோட இந்த ரிசோர்ஸ்ல போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு அடிஷ்னலா தெரிஞ்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா பதிவு பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன்.